ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த இரவு பொழுதில் உன்னை தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தள்ளி விட்டுட்டு போகாம நான் சொல்றதை கேட்க வந்து விட்டாய்தானே. இனி உனக்கு எந்த கவலையும் இல்லை. நீ செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் இந்த சாயப்பாவே உனக்கு துணையாக இருந்து வெறுமையாக வெற்றிடமாக இருக்கும் உன் வாழ்க்கையை வெற்றி வாழ்க்கையாக மாற்றி காட்டுறேன். இப்போது என் வார்த்தைகளை நம்பி நீ நிம்மதியாக தூங்கினா நாளைக்கு நிச்சயமா நீ ஆனந்த கண்ணீர் வடித்து மகிழ்ச்சி அடையும் அளவுக்கு உனக்கான நல்லது நடக்கும். நடக்க போகிற விஷயங்களுக்கெல்லாம் நீ எனக்கு நன்றி சொல்வாய் என் செல்லமே. அது இதுன்னு கண்டதையும் யோசிச்சு உன் மனசை போட்டு குழப்பி கொள்ள வேண்டாம். உனக்கு இருக்கும் தொல்லைகள் பிரச்சனைகளை நான் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதை இந்த சாயப்பா நடத்தி கொடுக்குறேன். உன் வேண்டுதல்கள் எதையுமே நான் ஒருபோதும் அலட்சியப்படுத்தணும்னு நினைக்கல. சில விஷயங்களை உனக்கு செஞ்சு தராமல் இருக்கிறதுக்கு காரணம் பல விஷயங்கள் இருக்கு என் செல்லமே. அது கூடிய சீக்கிரம் உனக்கு புரிய வரும். நீ உருகும்போது, மனம் வருந்தும் போது, தாரை தாரையாக நீ கண்ணீர் விட்டு அழுதாலும் அதை பார்த்து கலங்கி போகிற இந்த சாயப்பாவும் மிகவும் வருத்தத்தை தான் கொள்கிறேன். எப்போதும் நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன்னுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காகவே நான் ஓடி ஆடி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா இந்த இரவோடு இரவாக உனக்கான நல்ல வழிகளை உருவாக்கி கொடுத்துட்றேன். இந்த இரவு முழுவதும் உன் தலையை வருடி கொடுத்தபடியே உன் தலைமாட்டிலேயே நான் உட்கார்ந்திருக்க போகிறேன். உன் இதயத்தை என்னை நோக்கி திருப்பி உன் உடலை வருத்தி உபவாசம் எல்லாம் எனக்கு செஞ்சுதான் பிரார்த்தனை செய்யணும்னு இல்லை. நீ தூங்கும்போது ஓம் சாய்ராம் சரணம், சாயப்பா எல்லாத்தையும் நாளைக்கு எனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுங்கன்னு உத்தரவு போட்டாலே அதை உன் விருப்பம் போல நான் நிறைவேற்றி கொடுத்துருவேன். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை வலுவாக்கும் விதமாக உனக்கான எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்குறேன். நீண்ட காலமாக நீ என்னிடம் வேண்டி கேட்ட விஷயங்கள் எல்லாம் இப்போது வெற்றிகரமாக உன் கைகளில் வந்து சேரப்போகுது. உன் கர்மாக்கள் அனைத்தையும் முடிச்சு வச்சு இனிமேல் நீ மகிழ்ச்சி பாதையில் செல்லும்படி நான் செய்ய போகிறேன். நம்பிக்கையோட பொறுமையாக இருந்தாலே இனி எல்லாமே உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கும். நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் கூடிய சீக்கிரம் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க போகிறேன். உன் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்கான நாளை நெருங்கி விட்டாய். இப்போது இந்த இரவோடு இரவாக உன் மனதை காயப்படுத்தும் விஷயங்களை சரி செஞ்சு நாளைக்கே உன் மனசு குளிரும்படி உனக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உன்னை நோக்கி வரவழைக்க போகிறேன். இதுவரைக்கும் நீ பட்ட கஷ்டமும் வேதனையும் என் நெஞ்சை கசக்கி பிடிக்கிறது என் செல்லமே. அதனால தான் இனிமேல் நீ எந்த விதத்திலும் எதுக்காகவும் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக உனக்கான ஆசீர்வாதத்தை கொடுக்க வந்திருக்கேன். நான் தாங்கிற ஆணவமும் அவனாங்கிற பொறாமையும் எனக்கு தாங்கிற பேராசையும் உன் வாழ்க்கையில் இனிமே வேண்டாம். நீ எந்த அளவுக்கு உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ, வாழ்க்கையில் ஜெயிக்க நினைக்கிறாயோ, அந்த அளவுக்கு மற்றவங்க உன்னை காயப்படுத்தவும் கஷ்டப்படுத்தவும் செஞ்சாலும் அது அனைத்தையும் கடந்து வர தயாராகு. உனக்கு என்ன தேவையோ அதை சரியான நேரத்தில் நிச்சயமாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன். உனக்கென உள்ளது நிச்சயமாக உன்னை நோக்கி வந்து சேரும் என் செல்லமே. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி இந்த சாயப்பாவை பார்த்து உன் வேண்டுதல்களை சொன்னினா அது அனைத்தையும் நானே உனக்காக நிறைவேற்றி கொடுத்துருவேன். வாழ்க்கையில் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்து உன்னை ஸ்தம்பிக்க வைப்பதாக நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் உண்மை என்னன்னா, கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்து தான் உன் வாழ்க்கையை நல்ல திசை திருப்பிக்கிட்டு இருக்கு. நீ நடந்து போகும் பாதையில் கற்களும் முட்களும் குத்தி உனக்கு வழியை உண்டாக்கினாலும் அதையும் சரி செஞ்சு நீ நிமிர்ந்து நடந்து வெற்றிகரமாக வெட்டி பிடிக்கும்படி இந்த சாயப்பா உனக்கு துணை இருப்பேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் இனி காணாம பொடி பொடியாக மாறப்போகுது. என் நாமத்தை உச்சரிக்கும் உன் மனதை தெளிவுபடுத்தி நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் உன் கைகளில் நான் கொடுக்க போகிறேன். எப்போதும் எதுக்காகவும் கவலை கொள்ளாதே. பிரிந்தவர்களெல்லாம் ஒன்று சேர்வதற்கான நேரம் வந்துருச்சு. உன் கைகள் பல பேருக்கு உதவும்படியும் எல்லாருக்கும் நீ நல்லது செய்யும்படியும் இந்த சாயப்பா செய்ய போகிறேன். உன் குறைகளை நிறைகளாக்கி உன் வாழ்க்கைக்கான நல்லதையும் நான் நடத்தி கொடுக்க போகிறேன். என்னையே நம்பும் உன்னை இனி எந்த விதத்திலும் நான் கஷ்டப்படுத்த மாட்டேன் என் செல்லமே. உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வளர்ச்சியை கொடுக்க போகிறேன். யார் யாரெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ, உதாசீனப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் உன் நம்பிக்கையை கேலி பண்ணாங்களோ அவங்க கண்ணு முன்பாக உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். ஆணவமும் அகங்காரமும் அகந்தையும் மற்ற என் அன்பு பிள்ளையாக நீ இந்த உலகத்தில் வாழ்ந்து ஜெயிக்க போகிற.
உன் துயரங்களை எல்லாம் படிப்படியாக குறைச்சு உன்னை பெரும் செல்வ சீமானாக மாற்ற போறேன். நீ செய்த பாவங்களிலிருந்து உன்னை விடுவிச்சு உனக்கான சந்தோஷத்தை தரப்போறேன். என்னை சரணாகதி அடைந்த உன்னை பாதுகாக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? உனக்கு நிழலாக நான் இருந்து நீ செல்லும் இடமெல்லாம் வெற்றி கிடைக்கும்படி செய்ய போறேன். என்னுடைய பாதங்களில் உனது பாரத்தை இறக்கி வச்ச உனக்காகவே உன் கோரிக்கைகளையும் எண்ணங்களையும் நிறைவேற்றி தருவேன். என் செல்ல பிள்ளையான நீ எப்போது என்னை கூப்பிட்டாலும் உனக்காக ஓடி வர நான் தயாராகவே இருக்கேன். உன் வாழ்வில் இருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கான மகிழ்ச்சியை நான் கொடுக்க போறேன். எப்போதும் கடுஞ்சொற்களை பேசி யார் மனசையும் கஷ்டப்படுத்திடாதே. உனக்கு எதிரியாக இருக்கும் உன் கோபத்தை முதல்ல தூக்கி போடு. உன் ஏக்கம், அன்பு, எதிர்பார்ப்புன்னு எதை நீ எதிர்பார்த்தாலும் அதை நல்லபடியாக நிச்சயமாக நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். என் அன்பு பிள்ளையான நீ மனசுல சந்தோஷத்தோடு இருந்தால்தான் என்னால் நிம்மதியாக வாழ முடியும். கஷ்டங்கள் வந்தாலும் சந்தோஷங்கள் வந்தாலும் நீ எப்போதும் எல்லாவற்றையும் கடந்து வர தயாராகு. எல்லாத்தையும் சமமாக பார்க்க கற்றுக்கிட்டினா உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏக்கங்களையும் வருத்தங்களையும் போக்கி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்குறேன். அன்புக்காக ஏங்கி பரிதவிச்சு நிற்கிற உனக்கு இனி எல்லாவற்றையும் நல்லபடியாக நான் நடத்தி கொடுக்குறேன். நீ எப்போதும் தனிமையை நினச்சி பயப்படாதே. யாருக்கிட்டையும் போய் கெஞ்சி கேட்காதே. உனக்கு நிலையான உண்மையான உறவாக இந்த சாயப்பா நான் இருந்து உனக்கு நல்ல ஆசீர்வாதங்களை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தை உண்டு பண்ண போகிறேன். என்னை நீ இறுக்கமாக பிடிச்சுக்கிட்டாலே உனக்கு தேவையான அனைத்தையும் நானே கொடுத்து விடுவேன் என் செல்லமே. கடந்த கால தவறுகளையும் நிகழ்வுகளையும் சுட்டி காட்டி யார் மனசையும் காயப்படுத்த நினைக்காதே. ஏன்னா ஒவ்வொருத்தரும் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை மறந்து வரவும் கடந்து வரவும் ரொம்ப போராடிக்கிட்டு இருக்காங்க. உன் வாழ்க்கையில் நீ எப்படி கடந்த கால விஷயங்களை நினைத்து வருத்தம் அடைகிறாயோ அப்படிதான் எல்லா வாழ்க்கையிலையும் மறக்க வேண்டிய சில மோசமான நிகழ்வுகளும் அனுபவங்களும் நிறைய இருக்கு. அப்படி இருக்கும்போது நீ யாருடைய மனசிலும் தேவையற்ற கடந்த கால நினைவுகளை ஞாபகப்படுத்தி அவங்க மனசை புண்படுத்த வேண்டாம். உன்னுடைய துன்பமான காலங்களையும் பிரச்சனையான காலகட்டங்களையும் கூட சிரிச்சுக்கிட்டே தளராத நம்பிக்கையோடு எதிர்கொண்டு வர தயாராகு. உன்னுடைய தடைகளையும் தடங்கல்களையும் நொறுக்கி உனக்கான வெற்றி படிகளை இந்த சாயப்பா உருவாக்கி கொடுக்குறேன். கூடிய சீக்கிரம் உன் துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். என்னை மீறி உன் வாழ்க்கையில் எதுவுமே நடக்க விட மாட்டேன். யார் உன் கூட இருப்பாங்க, யார் உன்னை விட்டு போவாங்கன்றத காலம் முடிவு செய்தோ இல்லையோ அவரவர் செயலும் நடத்தையுமே முடிவு செய்து நீ எப்போதும் மனசை வலிமையாக தெம்பா வச்சுக்கோ. மன தைரியத்தை இழந்து விட்டால் மனிதன் எல்லாவற்றையும் இழந்தவனாக மாறி போவான். நீ எப்போதும் மன தைரியத்தை இழந்து விட வேண்டாம். உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் கவலைகளை போக்கி கஷ்டங்களை நீக்கி உன் குறைகளை நிவர்த்தி செஞ்சு நீ நல்லபடியாக வாழ்வதற்கு உண்டான வழியை காட்டுறேன். கோபம், வருத்தம், வலிகள், குறைகள் எது இருந்தாலும் அதை தாண்டி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். நீயே சற்றும் யோசிக்காத நேரத்தில் உன் இதயத்துக்குள்ளே வந்து நான் குடியேறி உன்னை வழி நடத்தி நல்லபடியாக வாழ வைப்பேன். சரியான நேரத்தில் சகலத்தையும் உனக்கு கொடுத்து நான் நல்ல வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தருவேன். மனமும் புத்தியும் எப்போதும் ஒரே விஷயத்தை ஒரே மாதிரி சிந்திக்கும்படி பார்த்துக்கோ. எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நான் நடத்தி கொடுக்க தான் போகிறேன். உன்னை சுற்றி இருக்கிறவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பார்க்காதே. நீ உயர்நிலையை அடைவதற்கு என்ன செய்யணும்னு யோசி. நேர்மையோடும் தன்னம்பிக்கையோடும் நீ முயற்சி செஞ்சினா கண்டிப்பாக நீ நினச்ச எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த சாயப்பாவும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்டுவேன் என் தங்கமே.